அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த ஒரு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட் ஸ்டோன் ரக்பி ப்ளூடூத் ஸ்பீக்கரோட ஒரு சவுண்ட் அண்ட் பேஸ் டெஸ்ட் தான் இந்த ஒரு வீடியோ பார்க்க போறோம். காய்ஸ், இதை வந்து நான் ப்ரீவியஸ் 2 days யூஸ் பண்ணிட்டேன். பக்காவான ஒரு சவுண்டு, பேஸ்லாம் தாறுமாறா இருக்கு. 1500 ரூபாய் ஒர்த் இருக்கு. காய்ஸ், இதோட லிங்கை பார்த்தீங்கன்னா நான் டெஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட், அமேசான், போட் ஸ்டோர், உங்களுக்கு எங்கே இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ மேபி அங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிங்க் இன் டெஸ்கிரிப்ஷன். மேக்ஸிமம் இது ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா செக் அவுட் பண்ணி பாருங்க. காய்ஸ், இந்த ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இல்லை ப்ரோ, நான் பேஸ் மட்டும் பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். சரிங்களா? ஓகே காய்ஸ், இப்போ வந்து நான் சாங் உங்களுக்கு ப்ளே பண்ணி இதில் எந்த அளவுக்கு பேஸ் இருக்குது எல்லாமே தாறுமாற தக்காளி சோற உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ ஃபுல் சவுண்ட் பேஸ் வேற லெவல், பேஸ் சூப்பரா இருக்கு. ஒந்தில யாரு மீன் கொத்தி maximum volume நீலோடும் தவளைக்கு பேஸ் சூப்பர். அம்பளி பூச்சி தங்கச்சி அள்ளி மலை கொடி அங்காதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே காய்ஸ், இதுல சவுண்ட் அண்ட் பேஸ் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. இந்த ரக்பி ஸ்பீக்கர்ல சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. அதை என்ன அப்படின்னு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன்ல ரிவ்யூ லிங்க் இருக்கு. அங்க வந்து அதோட டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே சொல்லியிருக்கேன். நீங்க அங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். இல்ல ப்ரோ, இதை வந்து நான் மியூசிக் அண்ட் மூவிஸ்க்கு தான் நான் பர்ச்சேஸ் பண்றேன் அப்படின்னா நீங்க தாராளமா இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒர்த்தான ஒரு ஸ்பீக்கர், லிங்க் இன் டெஸ்கிரிப்ஷன், யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த ஸ்பீக்கர் பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. as soon as possible நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். ஓகே गाइस, thank you for watching this video. Thank you. Peace out.